நல்ல தகப்பனே, இந்த ஆராதனையின் வேலையை நீர் பொறுப்பேற்றுக் கொள்வீராக. துதித்தலே அது இன்பமும் ஏற்றது. பாடலுடாக உம்மை ஸ்தோத்தரித்து துதித்து ஆராதிக்க போகிற இந்த நேரம் நீர் மகிமைப்பட்டு என் தேசம் முழு தேசங்கள் உம்முடைய மகிமை விளங்குவதாக. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவரே, நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நேற்றும் இன்றும் என்றென்றைக்கு மாறாதவரே நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்.
எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவி நீர் குற்றம் நீங்க. துதிகன மகிமை இயேசு ஒருவருக்கு. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிற இடத்தில் வந்து ஆசிர்வதிப்பேன் என்று சொன்னவரே, குடும்பங்களை ஆசிர்வதிங்க. நீதிமான்கள் தேசம் முழு உலகத்தை ஆசிர்வதிப்பீராக. நாங்கள் சிறுகட்டு நீர் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.